இது கந்தனின் நிச்சய வாக்கு. ஏன் எம்பெருமான் முருகனின் சத்திய வாக்கு என்றே எடுத்துக்கொள். உன்னை பாராட்ட யாரும் இல்லை என நினைக்காதே. உன்னை தீரா அருளோடு கனிவோடு சீராட்ட கந்தன் உண்டு மறக்காதே. புரியாத எவர் முன்னும் நீ கண்ணீர் சிந்தாதே. நீ பிறக்கும் முன்னே உன்னை சிறப்பாய் இருப்பாய், நீ சாதித்து சிறந்து வாழ்வாய் என உனக்கு வாக்கு தந்த கந்தனுக்கே உன் கண்ணீரை காணிக்கையாக ஊற்றிவிடு. கந்தனே உன் நிந்தனையெல்லாம் நீக்கும் கலியுக கடவுள் என்பதை மனதார நீ நம்பியே ஆக வேண்டும். நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உன்னை விட்டு என்றும் நழுவாத கந்தன் என்றும் உண்டோடு உண்டு என்பதை மறந்து விடாதே. நீ சந்தித்த அவமானமும் வழிகளும் உன்னை வலிமையாக உன்னை விளைவைத்தவர்கள் முன் கந்தனின் வேல் உன்னை மீண்டும் கம்பீரமாக எழுந்து முன்பை விட அதீத பலத்தோடு வெற்றிகரமாக உன்னை வாழ வைக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ உடைந்து போகாதே. ஏனெனில் நம் கலியுக கடவுள் கந்தன் ஒரு போர்க்கடவுள். நீ கந்தனின் பிள்ளையாக இருந்து கொண்டு நீ போராட மறுக்கலாமா? நீ கந்தனின் பிள்ளையாக இருந்து கொண்டு இப்படி அழலாமா? கூடவே கூடாது. கந்தனின் பிள்ளை நீ அழுதது போதும். கந்தனின் கைகள் உன் கைகளாக உனக்கு இருக்க நீ பிற கைகளை தேடுவது ஏனோ? கந்தனை மனதார நினைத்துக் கொண்டு கண்ணீரை துடைத்துவிடு. நீ இப்பொழுது கந்தனின் கருணையால் மீண்டும் கந்தனின் பிள்ளையாக பிறந்து விட்டாய். நீ கந்தனின் வேலை மட்டும் கெட்டியாக பிடித்துக்கொள். ஆம், கந்தனின் கருணையால் இனி உனக்கு எதிரான எந்த சூழ்நிலையையும் நீ தைரியமாக தன்னம்பிக்கையுடன் மிகவும் எளிதாக வெற்றிகரமாக மாற்றப் போகிறாய். எம்பெருமான் முருகனின் அன்பான மகளே மகனே, நீ இதை நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நீ எம்பெருமான் முருகனின் கந்தனின் பேரருளை முழுமையாக பெற்றுவிட்டாய். இனிமேல் உனக்கு எதிரான தோல்வி இல்லை, சூழ்ச்சி இல்லை, வீழ்ச்சி இல்லை, சுடும் சொல் இல்லை, கடன் இல்லை, கண்ணீர் இல்லை, வேதனை இல்லை, எந்த எதிர்வினையும் இல்லவே இல்லை. கந்தனின் அருளால் நீ எல்லோராலும் மதிக்கப்படுவாய், உயர்த்தப்படுவாய், நிச்சயம் நேசிக்கப்படுவாய். முருகா, உன் கண்ணீரை கண்ட கந்தன் கன நேரத்தில் உன்னை கைவிடான். கண்ணின் இமை போல காக்கிறான் கந்தன். கடும் இருளிலும் கூடவே இருக்கிறான் கந்தன். சுடும் சொற்களை மாற்றுகிறான் கந்தன். புயலையும் தடுக்கிறான் கந்தன். பூ போல வளர்க்கிறான் கந்தன். தாய் போல உன்னை நேசிக்கிறான் கந்தன். என்றும் உன்னை பற்றியே யோசிக்கிறான் கந்தன். உன் கூடவே இருக்கிறான் கந்தன். உன் குழந்தையாகவே பிறப்பான் கந்தன். உன்னையும் குழந்தை போல காப்பான் கந்தன். குழந்தை முகன் ஆறுமுகன் எம்பெருமான் திருமுருகன் என்றும் உன்னோடே இருக்கிறான். இனி உன் வெற்றியையும் உயர்வையும் இவ்வையகத்தில் யாராலும் தடுக்கவே முடியாது. போர்க்கடவுள் முருகனின் அருமை பிள்ளை நீ. வெற்றி வேலனின் விவேகம் பிள்ளை நீ. வீரவேலனின் துணையும் மயிலும் மயிலோனும் உன்னோடு இருக்க இனி துன்பம் தொல்லை இல்லவே இல்லை. நீ செந்தூர் முருகனின் செல்ல பிள்ளை. மறுக்காதே மறக்காதே. இது கருணை கடல் கந்தனின் நிச்சய வாக்கு. குழந்தை முகன் கந்தனுக்கு அரோகரா. குறைகள் நீக்கும் குகனுக்கு அரோகரா. செந்தில் நாதனுக்கு அரோகரா. திரு செந்தூர் முருகனுக்கு அரோகரா.